தந்தூரி சிக்கன் சமோசா எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? அதுக்கு நான் கொஞ்சம் போன்லெஸ் சிக்கனை நல்லா குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 1 ஸ்பூன் ஆஃப் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கொஞ்சம் கர்டு, கொஞ்சம் சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், கரம் மசாலா, கொஞ்சம் கொரியண்டர் பவுடர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக கொஞ்சம் சாக்கோல் அண்ட் கீ போட்டுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃப்ளேவர் போட முடியலனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஒரு தனியாக பேனில் கொஞ்சம் பட்டர் ஆர் கீ ஆட் பண்ணிவிட்டு இந்த மேக்னேட் பண்ணியிருக்க சிக்கனை போட்டுட்டு நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஆனியன் அண்ட் கொஞ்சம் தக்காளி வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக எடுத்துக்கோங்க, ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். ஸோ கொஞ்சம் தக்காளி அண்ட் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் லிட்டை க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிவிட்டு கிளாஸாக கொஞ்சம் சீஸை ஆட் பண்ணிவிட்டு சமோசா ஷீட்டில் போட்டு ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டஃப்டு சமோசாவை ஆயில் ஃப்ரை ஒரு ஏர் ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நியூ ரெசிபீஸ்லாம் வேணும்னா என்னோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.